ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தை, இந்த சாயப்பா அவ்வளவு சுலபமாக யாருக்கும் குறி சொல்ல மாட்டேன். ஆனால் என் அன்பு பிள்ளையான நீ நல்லா இருக்கணும், உன் வாழ்க்கை மாறணும், உன் வாழ்க்கை உயரணுன்ற நோக்கத்தோடு தான் உனக்கான ஒரு நல்ல குறியை சொல்ல வந்திருக்கேன். குறி சொல்வதோடு நின்றுடாம உனக்கான அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுத்து நீ வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ஏற்றாற் போல அற்புத வாய்ப்புகளையும் நான் உன் கைகளில் ஒப்படைக்க தான் வந்திருக்கேன். என் செல்லமே, உன் கனவு எதுவாக இருந்தாலும், உன் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதை நல்லபடியாக நிறைவேற்றி கொடுத்து உன்னை வெற்றி பெற செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னை வெறுத்தவர்களை நீயும் வெறுக்கணுன்ற அவசியம் இல்லை. யாருக்கும் நீ பதில் சொல்ல வேண்டிய கட்டாயமும் இல்லை. உன் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கவும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கவும் இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மனுஷன் சும்மா பிறந்தோம், வாழ்ந்தோம், வேலை செஞ்சோம், தூங்கினோன்னு சாதாரண வாழ்க்கையை வாழ்வது எளிது. ஆனால் மனசுக்குள்ளே சில கனவுகளை வச்சுக்கிட்டு அந்த கனவுகளை நனவாக்கும் நோக்கத்தோடு வைராக்கியத்தோடு உழைப்பது தான் உண்மையான சவால். அந்த சவாலை நீ ஏற்றுக்கிட்டினா நிச்சயம் வெற்றி உன் பக்கம் இருக்கும். என் செல்லமே, உனக்குள்ள ஒரு மிகப்பெரிய லட்சியத்தை வச்சுக்கிட்டு அதை அடைவதற்காக வாழ்க்கையில் போராட தயாராகு. சில மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கிறவங்க உன்கிட்ட நல்லா பாசமாக இனிமையாக சிரிக்க சிரிக்க பேசுகிறதால தேன் தடவிய வார்த்தைகளாக பேசும் அவர்களை நினச்சி நல்லவங்க நம்பி நீ ஏமாந்து போயிடாத. தேன் தடவிய வார்த்தைகளில் தான் உன்னால் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு விஷமும் காத்திருக்கும். யாரையும் எப்போதும் முழுவதுமாக நீ நம்பிடாதே. உன் வாழ்க்கை எப்படி இருக்கணுன்றது நீயே முடிவு கட்டி உனக்கான விஷயங்களை சிறப்பாக செய்ய பழகு. நீ கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, அதே இடத்துல படுத்து கிடக்காத. மறுபடியும் எழுந்து முயற்சி செஞ்சினா நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து வெற்றியை கொடுப்பேன். மற்றவங்க உன்னை குறைச்சி மதிப்பிட்டாலும் அதுக்காக நீ கவலைப்பட தேவையில்லை. அவங்க பார்க்காத உன்னுடைய திறமை கண்டிப்பாக உன்னை வெற்றியின் உச்சத்துக்கு கொண்டு போகும். உன் திறமையை பயன்படுத்தி நீ உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன் வாழ்க்கையை மாற்றுறதுக்கும் உன்னை முன்னேற்றுவதற்கும் யாரோ ஒருத்தர் வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்காத. உன் வாழ்க்கைக்கு நீதான் நாயகன், நீதான் நாயகி. உன் முயற்சி மட்டும்தான் உனக்கான வெற்றியை கொடுக்குன்றதை தெளிவாக புரிஞ்சு செயல்படு. என் செல்லமே, தோற்று போகிறவன் தான் எதுக்கெடுத்தாலும் சாக்கு போக்கு சொல்லுவான். அது சரியில்லை, இது சரியில்லைன்னு அடுத்தவங்களையும் அடுத்த விஷயங்களையும் காரணமாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீ ஜெயிக்கணும்னு நினச்சின்னா என்ன பிரச்சனை, எவ்வளவு கஷ்டம் தடைகள் வந்தாலும் அதை தாண்டி கடந்து போய்கிட்டே இரு. இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையை இப்படியே நான் விட்டு வச்சிட மாட்டேன். உன் கனவை நனவாக்கி இருளை அகற்றி ஒளியை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ செய்யும் முயற்சிகள் யாவற்றிலும் நான் நிச்சயம் உனக்கு துணையாக இருந்து வெற்றியை கொடுத்தே தருவேன். வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக்கணும்னா உன்னை பெற்றோர்கள் கடந்து வந்த பாதையே புரிஞ்சுக்கிட்டினா போதும். ஏன்னா உன்னை பெற்றவங்க பார்க்காத கஷ்டத்தை நீ பார்க்க போகிறதில்ல. முன்னையாவது இந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை, முன்ன இந்த அளவுக்கு வருமானமும் இல்லை, இந்த அளவுக்கு வாய்ப்புகளும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இல்லாத சூழ்நிலையிலேயே எவ்வளவோ அழகாக வாழ்க்கையை வாழ்ந்து வந்த உன்னுடைய பெற்றோர்கள் இப்போது இருக்கும் சூழ்நிலையை மிக சுலபமாக கடந்து வந்துட முடியும். உன் பெற்றோர்களின் வழிகாட்டுதலோட நீ வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன் கஷ்டங்களையும் காயங்களையும் போக்கி உன் கனவுகளை நனவாக்கி உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுக்க இந்த சாயப்பா இருக்கேன். செல்லமே, எல்லா விஷயங்களையும் தினமும் ஒரே மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தீன்னா வாழ்க்கை மாறாது. மாற்றி யோசனை செய்யும் போது தான் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். முடியாதுங்கிறது முற்றுப்புள்ளி, முடியுங்கிறது தான் வெற்றுப்புள்ளி. வெற்றி பெறணும்னா முடியுன்ற நம்பிக்கையோட நீ வாழ்க்கையை ஜெயிக்க தயாராக இரு. ஒருத்தனுடைய வெற்றிக்கு முன்னால் பரிசும் பாராட்டும் இருக்கலாம், ஆனால் அவனுக்கு பின்னால் அவமானமும் நிராகரிப்பும் தோல்விகளும் தான் ஒளிஞ்சிருக்கும். எந்த ஒரு மனுஷன் அவமானப்பட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டு தோல்வி அடைஞ்சு அதை வைராகியத்தோட கடந்து வந்துடுறானோ அவன் மட்டும்தான் வெற்றி பெற்றவனா ஜெயிச்சவனா இருப்பான். நீயும் அவமானங்களையும் கஷ்டங்களையும் கடந்து வந்துட்ட. இப்போ வாழ்க்கையை ஜெயிக்க வேண்டிய நேரம். உன் கனவுகளை விட்டு விடாதே. இந்த உலகமே ஒன்றா சேர்ந்து நீ நினைச்சதை செய்ய முடியாது, ஜெயிக்க முடியாது, சாத்தியமில்லைன்னு சொன்னாலும் உன் முயற்சி அதை உனக்கு சாத்தியமாக மாற்றும். உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டமான விஷயங்களை சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் இலக்கை அடைவதற்கும் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கும்
இந்த சாயப்பா உனக்கு வழிகாட்டுவேன். உன் கனவுகளை எல்லாம் நீ சின்னதாக நினைக்க வேண்டாம். இன்னைக்கு சாதாரணமாக சின்னதாக நினைக்கிற உன் வாழ்க்கை தான் நாளைக்கு மிகப்பெரிய அளவில் மாறப்போகுது. நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு நல்வழியை காட்ட இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் அடைவதற்கு நானே உனக்கு வழிகாட்டுறேன். உன் கனவை நம்பினால் கண்டிப்பா உன்னை யாராலும் தடுக்க முடியாது என் செல்லமே. உன் கனவை நனவாக்கி உன் வாழ்க்கையில வெற்றியையும் கொடுக்க இந்த சாயப்பா இருக்கேன். எதையும் தாங்கும் மன வலிமையோட நீ வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. தோல்விகளை தாண்டி உனக்கான வெற்றிகளை கொடுத்து உன் வாழ்க்கையில உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நல்லதையே நினச்சிக்கிட்டு நல்லதையே செஞ்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு போய்கிட்டு. உன் வாழ்க்கையில வெற்றிங்கிறது ஒரே நாளில் வந்துடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீ நல்லதை நினச்சி நல்லதை செஞ்சு நல் முயற்சிகளை செய்யும் போது அந்த நல்லெண்ணங்களும் நற்செயல்களும் நல் முயற்சியும் ஒன்றா சேர்ந்து தான் உன் வாழ்க்கையில் உன்னை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். எதை வேணாலும் நம்மளால் செய்ய முடியும், நம்மளால் சாதிக்க முடியுன்ற அந்த உணர்வு உனக்குள்ளே இருக்கும்போது, தன்னம்பிக்கையோடு நீ வேலை செய்யும்போது கண்டிப்பாக அது உனக்கு வெற்றியை கொடுத்தே தீரும். நம்பிக்கையோடு இருக்கும் உன்னை எந்த விதத்திலும் நீ தோற்று போக துவண்டு போக நான் விட்டுட மாட்டேன். வெற்றிங்கிறது அதிர்ஷ்டம் இல்லை, அது தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடிய மனசின் பரிசு. முயற்சி செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பரிசு கிடைக்கும். நம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செஞ்சினா கண்டிப்பாக உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை உண்டாக்க போகிறேன். இன்னைக்கு வேணும்னா உன் முயற்சி யாருக்கும் தெரியாமல் போகலாம், ஆனால் அதே முயற்சி தான் நாளைக்கு உன் வாழ்க்கையை ஒளிர வைக்கும் என் செல்லமே. முயற்சி செய்யும்போது தோல்வி வந்தாலும் அந்த தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை கொடுக்க இந்த சாயப்பா நான் இருக்கேன்ற நம்பிக்கையோட முயற்சி செய். கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுத்து உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தையும் வெற்றியையும் நான் உண்டாக்குறேன். யாரும் உன்னை ஆதரிக்கலை, யாரும் உனக்கு ஆதரவு செலுத்தலன்னு கவலைப்படாத. நீ என்னை நம்பினாலே கண்டிப்பாக அந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையில் உன்னை வெற்றி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துடும். வெற்றிங்கிறது உனக்கு வெகு தூரத்தில் இல்லை, விடாமுயற்சி இருக்கும் இடத்தில்தான் வெற்றி பிறக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. சாதிக்கணுன்ற எண்ணத்தோடு இருக்கும் உன்னை இந்த சாயப்பா ஒருபோதும் தோற்று போக விட்டுட மாட்டேன். தடைகளை தாண்டி உனக்கான வெற்றி படிகளை உருவாக்கி நீ நினைச்ச விஷயங்களை நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. இந்த உலகம் உன்னை சந்தேகிக்கலாம், இந்த உலகத்தில் இருக்கவங்க உன்னை பற்றி குறை சொல்லலாம், ஆனால் நீ எப்போதும் உன் கனவை நம்பி உழைச்சினா அதே உலகம் நிச்சயம் உன்னை பாராட்டும். தோல்வி வந்துருச்சுன்னா அதை பார்த்து பயப்படாதே. தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை நோக்கி பயணம் செய்ய தயாராகு. சாதிக்கணுன்ற எண்ணம் உன் ஆள் மனசில் இருந்தாலே இந்த உலகமே எதிர்த்தாலும் உன்னால் ஜெயிச்ச முடியும். உன் விடாமுயற்சி நிச்சயமாக உன்னை முன்னேற்றும். நீ நின்ன இடத்திலேயே நான் உனக்கு வெற்றிக்கான மேடையை கட்டி உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். உன்னுடைய கனவை நனவாக்கி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வெற்றி பெறும் வரைக்கும் நீ எங்கேயும் நிற்க வேண்டாம். கனவுகளை நனவாக்கிக்கிட்டு உழைப்பை பெருசாக செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிச்சுக்கிட்டு போய்கிட்டே இரு என் செல்லமே. கஷ்டம் வந்தா அதை பார்த்து பயப்படக்கூடாது. கஷ்டங்கள் தான் உன்னை பலமாக்குன்ற நம்பிக்கையோட கடந்து போ. வெற்றி பெறுவோன்ற நம்பிக்கையோட நீ வாழ்க்கையில் எதை செஞ்சாலும் கண்டிப்பாக நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். உன்னை முதல்ல நீ நம்புனாதான், உன்னை நீ உயர்வாக நினச்சாதான் இந்த உலகம் உன்னை நம்பும், உன்னை மதிக்கும், உன்னை உயர்வாக நினைக்கும். நீ செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் நாளைக்கு மிகப்பெரிய வரலாறாக மாறப்போகுது. அதனால் மன அமைதியோட வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சிறப்பாக செய்ய பழகு. எந்த விதத்திலும் தோல்வி உன்னை தடுத்து நிறுத்தாத அளவுக்கு உனக்கான வெற்றியை மிக பெருசாக நான் கொடுப்பேன். உன்னை வலிமையாக்கி உன்னை அழகாக்கி உன் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. சொல்ல முடியாத சோகங்களும் நினைவுகளும் எல்லார் மனசில் இருக்க தான் செய்து. யாரும் எதையும் மறந்துட்டு வாழலை, எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு தான் வாழ்கிறாங்க. நீயும் அப்படி மறைச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழுன்னு நான் சொல்லலை. அத்தனையும் கடந்து வர தயாராகு. சோகங்களை தாண்டி நீ வேகமாக உனக்கான வெற்றியை பெற்றே தீரணும். உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கவும் உன்னை ஜெயிக்க வைக்கவும் வெற்றி பெற செய்யவும் இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருவது இயல்பு. கஷ்டங்களை கடந்து செல்லும் மன வலிமை கண்டிப்பாக உனக்கான வெற்றியை கொடுக்கும். யார் உன்னை பார்த்து சிரித்தாலும் நீ அதுக்காக கவலைப்படாத.
யார் உன்னை பார்த்து கேலி பண்ணுறாங்களோ நாளைக்கு அதே மனிதர்கள் தான் நீ எப்படி ஜெயிச்ச, நீ எப்படி இவ்வளோ சம்பாதிச்ச, நீ எப்படி இவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றா என உன்னை பார்த்து ஆச்சரியப்பட போகிறாங்க. முயற்சி செய்பவர்கள் தோல்வி அடையலாம், ஆனால் முயற்சி செய்யாதவன் ஏற்கனவே தோற்றவனாக ஆயிட்டான். நீ முயற்சி செஞ்சு இப்போதைக்கு தோற்றிருந்தாலும் கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய அளவில் வெற்றியை நான் உன் கைகளில் கொடுக்குறேன்.